குரட்டை விடுறது சாதாரணமான ஒண்ணுதான். ஆனா பக்கத்துல தூங்குறவங்க விடுற குரட்டையால பலரும் தூக்கத்தை தொலைச்சிருப்பாங்க. தூங்கக்கூடிய நேரத்துல பக்கத்துல இருக்கவங்க குரட்டை விட்டா அது எரிச்சலையும் வெறுப்பையும் உண்டாக்கும். அதாவது சுவாசிக்கும் காற்றானது மூச்சுக்குழாய் வழியே நுரையீரலை அடையுது. இந்த பாதையில தடைகள் ஏற்பட்டா திசுக்கள் அதிர்வுறுவதால குரட்டை ஏற்படுது. உடல் பருமன் அல்லது அதிக எடை குரட்டை ஏற்பட முக்கிய காரணங்கள்ல ஒன்றாகும். அது மட்டும் இல்லாம மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை, தொண்டை பிரச்சனை, தைராய்டு, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது இவை எல்லாமே குரட்டை ஏற்பட காரணமா இருக்குது. இருந்தாலும் சில பழக்க வழக்கங்கள்ல மாற்றம் செஞ்சா குரட்டை வராம தடுக்கலாம். தூங்கக்கூடிய நிலையை பொறுத்தும் குரட்டை ஏற்படுது. மல்லாந்து படுத்தா குரட்டை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மல்லாந்து படுக்கும்போது சுவாச பாதைகள் அதிகமா சுருங்குது. இதனால தூங்கும் போது பக்கவாட்டுல படுத்தா குரட்டையோட தீவிரம் கணிசமா குறையும்.